ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் பாருங்கள் சீலிங் ஃபேன்லேருந்து பாருங்கள் எந்த அளவுக்கு சத்தம் கேட்குது பாருங்கள், நாய்ஸு. இது வந்து பேரிங் கம்ப்ளைண்ட்டு. இன்றைக்கான வீடியோவில் இந்த உள்ளே இருக்க ஸ்டேட்டாரை ரிமூவ் பண்ணி எப்படி பேரிங் சேஞ்ச் பண்ணுறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோம்னா, இந்த கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணிக்கிற செட்டை வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணணும். அதுக்கு செட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அந்த வயரை வந்து 3 வயரையும் ரிமூவ் பண்ணி விட்டு கெப்பாசிட்டரையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து அந்த கெப்பாசிட்டர் கனெக்டர் ரிமூவ் பண்ணணும். ஆல்ரெடி நம்ம சேனலில் இந்த சீலிங் ஃபேனை வந்து எப்படி செக் பண்ணணும், எப்படி டெஸ்ட் லேம்ப் வச்சு செக் பண்ணணும், அதுபோக எது ஸ்டார்டிங், எது ரன்னிங், எது காமன்றது எப்படி செக் பண்ணணும், இப்போ கெப்பாசிட்டர் எந்த டெர்மினலில் கனெக்ட் பண்ணணும், ரோட்டார் எப்படி சேஞ்ச் பண்ணணும், அதுபோக உள்ளே இருக்க பேரிங் எப்படி வந்து இண்டிவிஜுவலாக சேஞ்ச் பண்ணுற வீடியோவும் கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் வந்து வயர் ரிமூவ் பண்ணிட்டு கெப்பாசிட்டர் ரிமூவ் பண்ணிட்டு லைட்டாக பேக்கில் இழுத்து லைட்டாக கிராஸ் பண்ணி எழுதிங்கன்னா கெப்பாசிட்டர் ரிமூவ் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணிக்கும் அந்த கனெக்டரை வந்து ரிமூவ் பண்ணிக்கிறோம். ஏன்னா அப்போ தான் ரிமூவ் பண்ணால் தான் நம்ம வந்து மேலே இருக்க அந்த டாப் கவர் ரிமூவ் பண்ணி உள்ளே இருக்க ஸ்டேட்டார் ரிமூவ் பண்ண முடியும். இப்போ கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணியிருக்க கனெக்டர் ரிமூவ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன செய்யணும்னா, அந்த வயர் பாருங்கள் சைடில் இருக்கனால இந்த வயர் வந்து சென்டருக்கு கொண்டு வந்துடணும். அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கட்டிங் மாதிரி கொடுத்துருக்கணும். அது மூலமாக வந்து எல்லா வயரையும் வந்து மேலே டாப் ஹோலுக்கு கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு என்ன செய்யணும்னா, மேலே இருக்க டாப் கவர் ரிமூவ் பண்ணுறதுக்கு மைனஸ்லேயே வந்து கொஞ்சம் லென்த்தான மைனஸ், ஏன்னா ஸ்க்ரூ வந்து லென்த்தான ஸ்க்ரூனால அதில் என்ன ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்களோ, ஒருவேளை ஸ்டார் இருந்துச்சுன்னா ஸ்டார் ஸ்க்ரூ யூஸ் பண்ணிக்கோங்க, மைனஸ்னால மைனஸ் யூஸ் பண்ணி கொடுத்துருக்க வந்து லீஃப் கனெக்ட் பண்ணுற இடத்த ரிமூவ் பண்ணணும் அவசியம் இல்லை. லீஃப் கனெக்ட் பண்ணுறதுக்கு போக ரெண்டுக்கு நடுவில் வந்து ஒரு 3 ஸ்க்ரூ அங்கங்கே இருக்கும். அந்த 3 ஸ்க்ரூவையும் வந்து கிராஸாக இருக்கிறத வந்து ரிமூவ் பண்ணிட்டிங்கன்னா டாப் கவரை வந்து நம்ம ரிமூவ் பண்ண முடியும். பாருங்கள், 3 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த கேப்பு பார்த்தீங்கன்னா, அந்த கேப்பில் கூடி வந்து லைட்டாக ஸ்க்ரூ ட்ரைவர் உள்ளே ஊற்றிட்டு லைட்டாக கொஞ்சம் முன்ன பின்ன திருப்பினீங்கனாலே சின்ன கேப் கிடைக்கும். பாருங்கள், ஒரே இடத்துல திருப்பாமல் அங்கங்கே லேஸாக திருப்பி விட்டோம்னா ஈஸியாக வந்து அந்த டாப் கவர் லூஸ் ஆயிரும். ஒரு லூஸ் ஆகலாம், லைட்டாக வந்து உட்பீஸை வச்சுலேயே சக்கிலாம் நீங்கள் தட்டினீங்கனாலுமே ரிமூவ் ஆயிரும். பாருங்கள், ரிமூவ் பண்ணியாச்சு, லூஸ் பண்ணியாச்சு. இப்போ டாப்பில் இருக்க கவர் வந்து பேரிங்கோடு வந்து ரிமூவ் ஆகி வந்துடுச்சு. பாருங்கள், எந்தளவுக்கு டைட்டாக இருக்குது பாருங்கள். ஆல்ரெடி வந்து ஷார்ட் வீடியோ வந்து இந்த டாப் கவர் பேரிங்கை சேஞ்ச் பண்ணுற வீடியோவும் கொடுத்துருக்கோம். இது பாருங்கள், உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்டாரு டைட்டாக பிடிச்சிருக்கனால வந்து உட்பீஸை வந்து அங்கங்கே சுற்றியும் சைடில் அடிக்கிறோம். ஒரே இடத்துல தட்டினீங்கன்னா டக்குன்னு வந்து டேமேஜ் ஆக சான்சஸ் இருக்குது. அதனால் அங்கங்கே சுற்றியும் லேசாக தட்டினீங்கனால ஈஸியாக வந்து ரிமூவ் ஆயிரும். இந்த மாதிரி தட்டும்போது வந்து ஓங்கி அடிச்சிடாத அளவுக்கு லைட்டாக சிம்பிளாக லேசாக அடிங்க. பேரிங் நம்பர் பாருங்கள், 6201. இது வந்து பாட்டத்தில் இருக்குது. டாப்பில் இருக்க வந்து 6202 இருக்கும். இப்போ வந்து அந்த பாட்டம் பேரிங் 6201 ரிமூவ் பண்ணுறதுக்கு ஸ்க்ரூ ட்ரைவர்லேயே பார்த்தீங்கன்னா ப்ளைனாக இருக்கும். இந்த கீழே வைக்காமல் ஒரு மேட்டு வச்சு ஹேமரை யூஸ் பண்ணி வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கீழே வச்சிங்கன்னா என்ன ஆகுனா, அந்த வைண்டிங் வந்து டேமேஜ் ஆக சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து இந்த ஹோல் மூலமாக தான் நம்ம வந்து இந்த பேரிங்கை பேக்கில் இருக்க பேரிங்கை வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். இந்த ஹோலுக்குள்ளே ஊடி வந்து இந்த பிளைன் ஸ்க்ரூ ட்ரைவர் கிட்டில் இருக்கக்கூடிய இந்த பிளைனை எடுத்துகிட்டு லைட்டாக உள்ளே வச்சு ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. சைடாக சாய்ச்சின்னா என்ன ஆகுனா, வைண்டிங் வந்து டேமேஜ் ஆகிறது சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு ஹேமரை வச்சு கொஞ்சம் தட்டினோம்னாலே ஈஸியாக வந்து ரிமூவ் ஆயிரும். ஒரே பக்கமே தட்டாமல் மாற்றி மாற்றி வந்து அதிலே பார்த்தீங்கன்னா 2 ஹோல் கொடுத்துருப்பாங்க. அந்த 2 ஹோல் எதுக்குன்னா, இந்த மாதிரி வந்து ஒருவேளை இதில் வந்து கனெக்ட் ஆகிருந்துச்சுன்னா இந்த பேரிங்கை ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் இந்த ஹோல் கொடுத்துருக்காங்க. நான் இந்த பாட்டம் பேரிங்கை ரிமூவ் பண்ணுறதுக்கு வீடியோ எதுவும் சர்ச் பண்ணி பார்த்தேன் யூடியூப்பில். இந்த மாதிரி யாரும் ரிமூவ் பண்ணி யாரும் வீடியோ போடலை. ஜஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் நம்ம வந்து இந்த விஷயத்தை சொல்கிறேன் உங்கள்கிட்ட. சுற்றி ஒரே பக்கமே தட்டாமல் சுற்றி லேசாக தட்டினீங்களால ஈஸியாக வந்து ரிமூவ் ஆயிருந்து. பாருங்கள், ரிமூவ் ஆயிடுச்சு. அதில் ஒரு ஸ்ப்ரிங் கொடுத்துருப்பாங்க, ஸ்ப்ரிங்கை வச்சுக்கோங்க. பாருங்கள், 6201 2RS சேம் 6001. இது வந்து எஸ்கேப் பேரிங் நல்ல பிராண்டடாக இருக்கும். சப்போஸ் பேரிங் எதுவும் சேஞ்ச் பண்ணிங்கன்னா, லோக்கல் பேரிங் இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணிட்டு எஸ்கேப் பிராண்டாக போட்டுக்கோங்க. அதனால் லைஃபும் கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்க ஃபேனில் இந்த மாதிரி பேரிங் கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து பேரிங்கை ரிமூவ் பண்ணி நம்பர் நோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பேரிங்கை வந்து சேம் பேரிங்கை வந்து எலக்ட்ரானிக் கடையில் வந்து சொல்லி நீங்கள் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வந்து பேரிங் கனெக்ட் பண்ண முன்னாடி இந்த மாதிரி சுற்றி பார்த்துக்கோங்க. ஏன்னா டைட்டாக இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்பர் சேம் நம்பரான்றதையும் செக் பண்ணிக்கோங்க. நம்பர் எதுவும் அட்டையில் கொடுத்துட்டு உள்ளே வந்து சேஞ்ச் ஆகிருக்காது. இருந்தாலும் ஒன்ஸ் வந்து செக் பண்ணிவிட்டு சுற்றி பார்த்துக்கோங்க. டைட்டாக இருந்துச்சுன்னா வந்து டக்குன்னு வந்து
கனெக்ட் பண்ண முன்னாடியே வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து தட்டுறதுக்கு வந்து கீழே வச்சு தட்டாமல் சும்மா பேக்கில் சப்போர்ட்டுக்கு வந்து பின்னாடி ஒன்று வச்சுட்டு, இப்போ பாருங்கள் அந்த பேன் கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த சப்போர்ட் பைப்பை வச்சு வந்து இன்னர் சைடில், ஏன்னா இது வந்து நம்ம கனெக்ட் பண்ணுற இடம் சாஃப்ட்டில் கனெக்ட் பண்ணுறதால வந்து இன்னர் சைடில் வந்து வச்சு கரெக்டாக வந்து ஹேமரை வச்சு ஒரு 2 தட்டு தட்டினீங்கன்னா ஈஸியாக வந்து பேரிங் வந்து உள்ளே போய் இன்செர்ட் ஆகிருக்கும். பாருங்கள், இன்செர்ட் பண்ணிட்டு லைட்டாக சுற்றி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கனெக்ட் பண்ணும்போது வந்து சாஃப்ட்டில் கனெக்ட் பண்ணுறீங்கன்னா அந்த இன்னர் இருக்கக்கூடிய அந்த பாடியில் அடிக்கணும். ஒருவேளை இந்த அவுட்டர் பாடியில் கனெக்ட் பண்ணுறீங்கன்னா அவுட்டர் பாடியில் கனெக்ட் பண்ணும்போது தட்டும்போது அவுட்டரில் தட்டணும். அப்போ தான் வந்து பேரிங் எதுவும் டேமேஜ் ஆகாது. பாருங்கள் எப்படி கனெக்ட் ஆகிருந்துச்சோ அதே மாதிரி வச்சு கனெக்ட் பண்ணி உள்ளே இன்செர்ட் பண்ணி பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா ஓரளவு ஒரு மாதிரி டைட்டாக இருக்க மாதிரியே இருக்குது. பாருங்கள் பேரிங் வந்து கரெக்டாகவே லாக் ஆகாத மாதிரி இருக்குது. கரெக்டாகவே உள்ளே உட்காரல. இப்போ பாருங்கள் மேலே இருக்க அந்த ஸ்டேட்டை ரிமூவ் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் உள்ளே போயிடுச்சு பாருங்கள் பேரிங்கு. பாருங்கள் எந்தளவுக்கு உள்ளே போயிடுச்சு பாருங்கள். ஜஸ்ட் வந்து க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கிறோம் லூப்ரிகேஷனுக்கு. பாருங்கள் எவ்வளோ உள்ளே போயிருக்கு தெரியுதுங்களா. ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி பேரிங்கை ரிமூவ் பண்ணும்போது ஒருவேளை சாஃப்ட்டில் இருந்துச்சுன்னா சாஃப்ட்டில் நம்ம வந்து கனெக்ட் பண்ணக்கூடாது. அந்த அவுட்ரு பாடியில் தான் நம்ம பேரிங்கை கனெக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து சாஃப்ட்டை வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணணும். அதே மாதிரி இந்த பேரிங் கனெக்ட் பண்ணும்போது ஃப்ரீயாக உள்ளே போச்சுன்னா என்ன ஆகுதுன்னா பேரிங் சுத்தாமல் அந்த அவுட்ரு பாடியை சுற்றி வந்து அந்த அவுட்ரு பாடி வந்து லூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து இந்த மாதிரி வந்து டைட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி உள்ளே இன்செர்ட் பண்ணும்போதுமே அவுட்ருலேயே அடித்து ஹேமர் வச்சு லைட்டாக தட்டினீங்கனாலே வந்து ஈஸியாக வந்து உள்ளே இன்செர்ட் ஆயிரும். இப்போ பாருங்கள் இப்போ வந்து டாப்பில் இருக்க பேரிங் இது வந்து இப்போ வந்து பாட்டம் பேரிங் கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ டாப் பேரிங் பாருங்கள் 6202. எது ரிமூவ் பண்ணுறதுக்கு பாயிண்ட் டைப்பில் இருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு டாப்பில் இருக்கக்கூடிய உள்ளே கூடி தரையில் வச்சு சுற்றி லேசாக தட்டினீங்கனால ஈஸியாக வந்து உள்ளே இருக்க பேரிங்கை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். பாட்டம் பேரிங்கை ரிமூவ் பண்ணுறது தான் வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். டாப் பேரிங்கை ரிமூவ் பண்ணுறது வந்து ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா 2 பக்கம் ஹோல்ட் இருக்கனால ஈஸியாக வந்து பேரிங் வரக்கூடிய ஆப்போசிட் சைடை வச்சு இந்த மாதிரி லேசாக சுற்றியும் தட்டினீங்கனால ஈஸியாக வந்து பேரிங் வந்து பாருங்கள் பேரிங் ரிமூவ் பண்ணியாச்சு. பாருங்கள் நம்பர் பாருங்கள் 6202 2RS. இது வந்து டாப்பு சேம் 6202 வாங்கியாச்சு. கீழே வந்து 6201, மேலே வந்து 6202. ஒரு சில பேரிங்கில் ஒரு பேர் மாறும். இப்போ பாருங்கள் உள்ளே இன்செர்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி உள்ளே வைக்கும் போது வந்து ஃப்ரீயாக போதான்னு ஜஸ்ட் வந்து நல்லா அழுத்தி பார்த்துக்கோங்க. ஃப்ரீயாக போச்சுன்னா வந்து கட்டாயம் உங்களுக்கு வந்து பேரிங்கோட அவுட்ரு பாடி சுற்றுறதுக்கு சான்சஸ் இருக்குது. பேரிங் டைட் ஆகிடுச்சுன்னா அவுட்ரு பாடி சுற்றி வந்து அந்த பேரிங் கனெக்ட் பண்ணுற இடமே வந்து கொஞ்சம் லூஸ் கனெக்ஷன் ஆகிடும். அந்த மாதிரி லூஸ் கனெக்ஷன் இருந்துச்சுன்னா ஒரு சிம்மு மாதிரி ஏதாவது தக்கடை உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி உள்ளே வச்சு சைடில் தட்டுங்க, அவுட்ரு பாடியில் தட்டுங்க. ஏன்னா அவுட்ரு பாடியில் கனெக்ட் ஆனால் அவுட்ரு பாடி அப்புறம் இன்னர் பாடி சாஃப்ட்டில் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு பேரிங் இருக்குன்னா இன்னர் பாடியில் கனெக்ட் பண்ணுற மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு சேஃபாக வந்து பேரிங் வந்து டேமேஜ் ஆகாது. இப்போ பாருங்கள் உள்ளே இன்னும் கேப் இருக்குது, உள்ளே ஃபுல்லாக போகலை. உட் பீஸ் இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட மரக்கட்டையை வச்சு தட்டினீங்கனாலும் பேரிங் எதுவும் டேமேஜ் ஆகாது. உள்ளே சென்டரில் எதுவும் தட்டிடாத அளவுக்கு அந்த அவுட்ரு பாடியிலேயே சுற்றி தட்டினீங்கனாலே பேரிங் வந்து சேஃபாக உள்ளே போய் உட்காந்துரும். இப்போ பாருங்கள் கரெக்டாக உள்ளே போயிடுச்சு. இது வந்து டாப்பில் இருக்குது. இது வந்து ரோட்டாரோடு இருக்கும், ஓல்டு மாடல்னால ரோட்டாரோடு. இப்போ இந்த மாதிரி சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து பேரிங் வந்து டைட்டாக இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் ஜஸ்ட் வந்து செக் பண்ணிவிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னா அந்த ஸ்டேட்டாரை கனெக்ட் பண்ணுறதுக்கு கீழே வந்து ஸ்ப்ரிங் உள்ளே வச்சு கரெக்டாக ஹோலுக்கு நேராக வச்சுட்டு வயரை வந்து மேலே சென்டரில் கொண்டு வந்துடுறோம். ஏன்னா வந்துட்டு அப்போ தான் டாப்பில் கவர் பண்ணும்போது வந்து வயர் டேமேஜ் ஆகாது. 3 வயரை மேலே சென்டரில் கொண்டு வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து டாப்பில் இருக்க கவரை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறோம். வயரை உள்ளே விட்டு அவ்வளோதான். அது மாதிரி இந்த மேலே இருக்க டாப் கவரை கனெக்ட் பண்ணும்போது வந்து அந்த இடத்துலையும் லூஸ் இருந்தாலுமே பேரிங் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து சுற்றாமல் அந்த அவுட்ரு பாடியை சாஃப்ட்வேரோட டயா இன்னர் டயா வந்து அரிக்க ஆரம்பிச்சு. அதனால் வந்து ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் டைட்டாக தான் இருக்க மாதிரி இருக்கணும். லூஸாக இருந்துச்சுன்னா லேசாக வந்து பஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் உளியை வச்சு கூட இந்த சாஃப்ட்டில் வந்து லேசாக பஞ்ச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பேரிங்கை கனெக்ட் பண்ணிங்க. லூஸாக இருந்துச்சுன்னா பேரிங் வந்து சுற்றிச்சுன்னா சாஃப்ட்டை வந்து அரைச்சிரும். அது போக வந்து உங்களுக்கு வந்து அந்த சாஃப்ட்டுமே வந்து ஹீட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்புறம் உள்ளே வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஃபைனலாக வந்து 3 ஸ்க்ரூவே வந்து நார்மலாக டைட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து ஃபுல் டைட் பண்ணிக்கிறோம்.
ஜஸ்ட்டு வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து எல்லா பக்கம் லாக் ஆகிருக்கும் போது ஜஸ்ட்டு சுற்றி பாருங்கள். கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, புது பேரிங்னால கொஞ்சம் டைட்டாக இருக்குது. உங்களுக்கு சுத்தம் போதே தெரியும். ஏதாவது பிடிச்சிச்சின்னா ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்காம டைட்டாக இருக்க மாதிரி, ஒரு பக்கம் மட்டும் டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் எப்படி ரிமூவ் பண்ணோமே அந்த கனெக்டர் பிளாக்கை அதே மாதிரி வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு கெப்பாசிட்டரை கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம இந்த சீலிங் ஃபேனில் எது ஸ்டார்டிங் எது ரன்னிங் எது காமன்றது நம்ம செக் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து பிளாக்குக்கு வந்து டேரெக்டாக நியூட்ரல் கொடுத்துட்டு கீழே இருக்க ரெட்டை வந்து ஃபேஸ் கொடுப்போம். சென்டரில் இருக்க ப்ளூக்கும் கெப்பாசிட்டரோட இன்னொரு வயருக்கும் வந்து அதை வந்து சும்மா டம்மியாக விட்டுருவோம். ஏன்னா அது வந்து ரன்னிங் வைண்டிங், அது வந்து ஸ்டார்டிங் வைண்டிங். ரன்னிங் வந்து நம்பர் ஆஃப் டர்ன்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஸ்டார்டிங் வைண்டிங்கில் வந்து நம்பர் ஆஃப் டர்ன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ரன்னிங் வைண்டிங்க்கும் காமனுக்கும் நடுவில் தான் நம்ம வந்து ஃபேஸ் நியூட்ரல் கொடுப்போம். ஏன்னா ஸ்டார்டிங் வைண்டிங் வந்து ஒன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, அதனால் ஸ்டார்டிங்கில் வந்து நம்பர் ஆஃப் டர்ன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும், ரன்னிங்கில் வந்து நம்பர் ஆஃப் டர்ன்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஃபைனலாக வந்து நம்ம ஃபேஸ் நியூட்ரல் கொடுத்து செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஒரு 1 feet வயர், ஒரு அடியில் வந்து ஒரு 2 வயர் எடுத்திருக்கேன் ஜஸ்ட்டு செக் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி வந்து வயரை கனெக்ட் பண்ணும்போது ஃபுல்லாக உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு வந்து நெக்ஸ்ட்டு எக்ஸ்டென்ஷன் பாக்ஸை யூஸ் பண்ணி இப்போ நம்ம பவர் சப்ளை கொடுத்து ஃபேனோட ரன்னிங்கை செக் பண்ண போகிறோம். செக் பண்ணுறதுக்கு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு லைட்டாக தூக்கி பிடிச்சிட்டு ஆன் பண்ணுறோம். இது வந்து சேஃபான மெத்தட் கிடையாது. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு செக் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு இருந்த சத்தத்துக்கு இப்போ இருக்க சத்தம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கங்க. தேங்க்யூ.